பிரைஸ் தி லார்ட் ஜீசஸ். மௌனமாய் இருக்காதே. உலகத்திற்கு உண்மையை சொல்ல மௌனமாய் இருக்காதே. உறவுகளுக்கு நல்லதை சொல்ல மௌனமாய் இருக்காதே. உடன் இருப்பவர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்ல மௌனமாய் இருக்காதே. உன்னத தேவனின் அன்பை உறக்கச் சொல்ல மௌனமாய் இருக்காதே. நம்மை நேசிக்கும் நேசரின் அன்பை சொல்ல மௌனமாய் இருக்காதே. உனக்காய் ரத்தம் சிந்தி ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை சொல்ல மௌனமாய் இருக்காதே. சுவிசேஷத்தை அறிவிக்க மௌனமாய் இருக்காதே. சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல விசுவாச வார்த்தைகளை பேசிட ஒருபோதும் மௌனமாய் இருக்காதே. சிந்தித்து செயல்படும் நேரம் இது. செயல்பட வைத்திடு. God bless you. Amen.